இட்ஸ் மண்டே ஈவினிங். ஜோராக மழை வெளியில் பெய்யறதுக்கு சூடாக காளான் பக்கோடா போடலான்னு சொல்லி ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். காளான் நல்லா சுடு தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், கொஞ்சம் உப்பு, 2 டேபிள் ஸ்பூன் மிளகாப்பொடி இது மட்டும் சேர்த்துட்டு நல்லா பிணைஞ்சு ஒரு 10 நிமிஷம் போல் வச்சுட்டு பொரிச்செடுத்தா காளான் பக்கோடா மொறு மொறுன்னு சூப்பராக ரெடி ஆயிரும். கொஞ்சம் மட்டும் தண்ணி சேர்த்துங்க, ரொம்ப தண்ணி சேர்த்திங்க அப்படின்னா நல்லா இருக்காது. மசால் டீக்கு தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் டீ தூள் போட்டிங்க அப்படின்னா அதுக்கு ஒரு அரை ஸ்பூன்லேருந்து 3/4 ஸ்பூன் கிட்ட அரைச்சி வச்சு அந்த மசாலா போடணும். அது என்னென்னலாம் மசாலா வச்சு அரைக்கணும்னு இன்னொரு வீடியோவில் போடுறேன். அது கூடவே 1 டம்ளர் பசும்பால் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஆடை வர்றதை எடுத்து வச்சு தான் வெண்ணெய் செஞ்சு அதுலேருந்து தான் நெய் செய்கிறது. அத்தைக்கும் பெரிய மாமாவுக்கும் நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். எனக்கும் மாமாவுக்கும் சீனி போட்டு டீ சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. மீதி இருக்க பாலை கொஞ்சத்தை தயிருக்கு உர ஊற்றிட்டேன். சூடான டீயும் காளான் பக்கோடாவும் ரெடி. நீங்கள் உங்கள் ஈவினிங்கை என்ஜாய் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன்.